திருப்புகழ் 540. வரைவில் பொய் மங்கையர் தங்கள் அஞ்சன விழியை உகந்து முகந்து கொண்டு அடி வருடி நிதம்பம் அலைந்து தெந்தன அழி காடை மயில் குயில் அன்றில் எனும் புலின் பல குரல் செய்திருந்து பின் உந்தி என்கிற மடுவில் விழுந்து கிடந்து செந்தழல் மெழுகாகி உருகி உகந்து இதழ் தின்று மென்று கை அடியின் நகங்கள் வரைந்து குங்கும உபயதனங்கள் ததும்ப அன்புடன் அணையா மஞ்சு உலவிய கொண்டை குலைந்து அலைந்து எழ அமளியில் மின் சொல் மருங்கு இலங்கிட உணர்வு அழி இன்ப மறந்து நிந்தனை நினைவேனோ. விரவி நெருங்கு குரங்கினங்கொடு முகுமுகனும் கடலும் கடந்து உரு விசை கொடு லங்கை புகுந்து அரும் தவர் களிகூற வெயில் நிலவு உம்பரும் இம்பரும் படி ஜெய ஜெய வென்று விடும் கொடும் கணை விரல் நிருதன் தலை சிந்தினன் திருமருகோனே. அருகர் கணங்கள் பிணங்கிடும்படி மதுரையில் வெண்பொடியும் பறந்திட அரகர சங்கர என்று வென்று அருள் புகழ் வேளா அறம்வளர் சுந்தரி மைந்த தன் தலை வயல்கள் பொருந்திய சந்த வன்கரை அறிவை விலங்கலில் வந்து உகந்தருள் பெருமாளே. அஞ்சு உலவிய கொண்டை குலைந்து அலைந்து எழ அமளியில் மின் சொல் மருங்கு இலங்கிட உணர்வு அழி இன்ப மறந்து நின்தனை நினைவேனோ. அறிவை விலங்கலில் வந்து உகந்த அருள் பெருமாளே. தன்னுடனே கலந்து கூடி வந்த குரங்கின் கூட்டத்துடன் சென்று மொகு மொகு என்று ஒலிக்கும் கடலை கடந்து மிக்க வேகத்துடன் இலங்கையுள் புகுந்து அரிய தவச் சான்றோர் மகிழ்ச்சி மிகவும் கொள்ள ஒளிவுடைய தேவரும் இம்மண்ணுலகத்தவரும் உலகத்தில் ஜெய ஜெய என்று மகிழ்ந்து ஒலி செய்ய செலுத்திய கொடிய அம்பினால் ஆற்றல் வாய்ந்த அரக்கனான ராவணனின் தலை அறுத்திட்ட ராமபிரானின் மருமகனே. சமணரின் கூட்டங்களை குழம்பி மாறுபடுமாறு மதுரையில் திருநீறு பரவ அருகர் கணங்கள் பிணங்கிடும்படி மதுரையில் வெண்பொடியும் பறந்திட அரகர சங்கர என்று வென்று அருள் புகழ் வேளா. அரகர சங்கரா என்று புகழ் கூற வெற்றி பெற்ற புகழ் பொருந்திய வேலவனே. காஞ்சி நகரத்தில் அறத்தை வளர்த்த அழகிய பார்வதியின் மகனே. சோலைகளும் வயல்களும் பொருந்திய அழகிய வளமையான நீர்க்கரைகள் உள்ள வள்ளிமலையில் வந்து மகிழ்ச்சியுடன் வீற்றிருக்கும் பெருமாளே. விலைமகளிரான பொய்யரின் மைப்பூசப் பெற்ற விழியில் மகிழ்ந்தும் அந்த இன்பத்தை பருகியும் அவர்களை காலை பிடித்து தடவியும் தெந்தன ஒலிக்கும் வண்டு காடை மயில் குயில் அன்றில் எனப்படும் பறவையின் பல ஒலிகளை எழுப்பி பின் கொப்பூல் என்ற நீர்நிலையில் விழுந்து கடந்தும் சிவந்த தீயிலிடப்பட்ட மெழுகை போலாகி உருகி கனித்து உதட்டு பானம் செய்து இதழை உண்டும் மென்றும் கையில் அடியில் உள்ள நகங்களினால் குறியிட்டும் குங்குமம் அணிந்துள்ள கொங்கைகள் பூரித்து அசைய அன்புடனே தழுவி அழகு விளங்கும் கொண்டை அவிழ்ந்து அலை உற படுக்கையில் மின்னல் போன்ற இடை விளக்கம் அளிக்க நல்லறிவை அழிக்கும் அந்த சிற்றின்பத்தை மறந்து உன்னை எண்ண மாட்டேனோ. எண்ண நின்னை எண்ணுவதற்கு நின் அருள் வேண்டும், அருள்வாயாக என்று வேண்டியவாறு.